சென்னை உள்பட தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளை மழை பெய்துள்ளது. வங்கக்கடலின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருந்தது. இந்த நிலையில் சென்னை நகரிலும் புறநகர் பகுதிகளிலும் சிறிது நேரம் மழை பெய்தது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான திருவாலங்காடு, ஆர்கேபேட்டை, பள்ளப்பட்டு, பொதட்டூர்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் வெப்பத்தின் தாக்கம் குறைந்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். திருவாரூர் மாவட்டத்திலும் ஒரு சில பகுதிகளில் சுமார் அரை மணி நேரம் கனமழை பெய்தது. அடுத்த 5 நாட்களுக்கு தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது.